ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ருத்ரம் ஃபவுண்டேஷன் சென்னை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா, annanur ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் ஒரு புதுசாக ஒரு 2 BHK அப்பார்ட்மெண்ட் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அப்பார்ட்மெண்ட் annanur ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் சரௌண்டிங் டிஸ்டன்ஸ் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. எக்ஸாக்டாக இந்த வழி எப்படி வரணும்னா, சென்ட்ரல்லேருந்து annanurக்கு வரும்போது ஸ்டேஷனை விட்டு இறங்கி ரைட் சைடில் தான் இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் 2 BHK அப்பார்ட்மெண்ட் நியூலி கன்ஸ்ட்ரக்டட் வந்து அவைலபிள். இதில் பில்டப் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 927 ஸ்கொயர் ஃபீட் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் யூடிஎஸ் வந்து 42% வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட் சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட் கீழே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கு மேலே தான் அப்பார்ட்மெண்ட்டே வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் வந்து 55 lakhs இன்க்ளூடிங் ரீஸ்டேஷனோட கோட் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னலாம் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார் பார்க்கிங், மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், லிஃப்ட்டு இன்க்ளூடிங் ரீஸ்டேஷனோட சேர்ந்து தான் இந்த ப்ரைஸ் வந்து கோட் பண்ணிருக்காங்க. இதுலேருந்து ஸ்லைட்லி நெகோஷியபிளும் இருக்குது. உங்களுக்கு பேங்க் லோன் போய் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா, எங்கள் டீம்லேருந்தே உங்களுக்கு பேங்க் லோன் எல்லாமே 80% ஆஃப் பேங்க் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். இந்த ஏரியாவிலேருந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோம். இங்கேருந்து அயப்பாக்கம் போகிற ரோடு நான் சொன்ன மாதிரி 1 கிலோமீட்டருக்குள்ளவே அயப்பாக்கம் கிராஸ் பண்ணுற ஓவர் பிரிட்ஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. முருகப்பா பாலிடெக்னிக் காலேஜுக்கு பஸ் ஸ்டாண்டு எல்லாமே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்டாக ஒரு 10 மினிட்ஸில் நம்ம முருகப்பா பாலிடெக்னிக் ரீச் ஆகலாம். இல்லை நீங்கள் திருமலாயில் போகணும் அப்படின்னு நினச்சோன்னா அதே 10 மினிட்ஸில் நம்ம திருமலாயிலையும் ரீச் ஆகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா வந்து ரயில்வே ஸ்டேஷன், ரைட் சைடில் பஸ் ஸ்டாண்டுன்ற மாதிரி தான் இருக்குது. பசங்க படிக்கிறது ஸ்கூல், காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் தேவையான ப்ரொவிஷனல் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து க்ளோசர் டிஸ்டன்ஸில் அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஆவடியிலேருந்து மாதாவரி வரையும் கனெக்டிங் ரோட்டில் முருகப்பா பாலிடெக்னிக்கில் ஒரு ஸ்டாப்பிங்கும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு நல்ல பாஷான ஏரியாவில் தான் நீங்கள் அப்பார்ட்மெண்ட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா, கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த சைட்டை உங்களுக்கு நேரில் கூட்டின்னு போய் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.